டைம் வந்து 6:30 மார்னிங், டே 2 இன்னைக்கு. பஸ்ஸில் ஏறினாலுமே பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் அங்கே போய் நிறையாவே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் வந்து விசாரிச்சதுக்கப்புறம் தான் ஒருத்தர் சொன்னார், நீங்கள் ஆன்லைனில் மட்டும் இன்றைக்கி புக் பண்ணாமல் வந்திருந்தீங்கன்னா போட்டிங்கே மறந்துருக்கணும்னு. அது இல்லாமல் ட்ராவல் பண்ணுறாங்க. அம்மா வாங்க அப்பா வாங்கன்னு கட்டாயம் வர வழியில் அந்த இடத்துல நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க. அந்த இடத்த பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ போட்டிங்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் நல்ல சாப்பாடு சாப்பிட்டாச்சு. பக்கத்துலேயே முடிஞ்சளவு சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து வந்து ஜீப் சஃபாரி நான் கூட்டிகிட்டு போகிறேன். வந்துட்டாரா? ஹலோ, கிராண்ட் க்ளோரி தேக்கடி கஃபே பக்கத்துலேயே. ஓகே, நான் வந்துட்டேன். ஆமாம், வந்துட்டாங்க. நாங்கள் வரோம். அவரே வந்துட்டார். எல்லோரும் கிளம்பியாச்சு. வாங்க போகலாம். அண்ணன் பேர் வந்து ராபின். அவருடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பிகாஸ்லேயும் எங்களால் இவரை புக் பண்ண முடிஞ்சது. நீங்களும் எந்த மாதிரியான டைம்லையும் நீங்கள் தேக்கடி வரணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் இவர்கிட்ட நீங்கள் கேட்டு ஸ்லாட்டை புக் பண்ணுங்கள். கட்டாயம் அண்ணே உங்களுக்கு டிஸ்பைஸ் பண்ணி தருவார். இவருடைய நம்பர் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நம்ம போகிற இடம் வந்து ஒரு அட்வென்ச்சரஸான ஸ்பாட். எனக்கு ரொம்ப நாளாக வந்து இந்த ஜீப் ரைட் பண்ணணும்னு ஒரு ஆசை. கேமராவை இந்த இது ஸ்டாச்சு 70 ரெயின்போ காலேஜில் கடைசியில் அந்த பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகும். ஆமாம், ஆக்சிடென்ட் ஆனவுடனே இந்த மாதாவோட ஸ்டாச்சு காட்டுவாங்க. ஓ, தேக்கடியிலேருந்து இந்த ஜீப் சஃபாரின்னு எடுத்தோன்னா சத்திரம், அப்புறம் இந்த எலிஃபென்ட் வேலி, எலிஃபென்ட் ரைட், இந்த இடம், அது போக ஒரு 2-3 ஸ்பாட்டில் அன்னைக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து இங்கேருந்து ஒரு 64 கிலோமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காரு. ஸோ நான் உங்களுக்கு ரைட்டில் என்னென்ன இடம் போகிறோன்றதை கட்டாயம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாட்ச் பண்ணுறேன். சர்வீஸ் பண்ணாலே நீங்களே ஓனாக பண்ணிக்கிறீங்க இல்லையா? சர்வீஸ் வந்து எங்களுக்குன்னு பர்சனலாக மெக்கானிக் இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு ஜீப்புக்குன்னு தனியாக இருக்காங்க. அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அவங்க எல்லாம் வந்து நல்லா கிளியராக வண்டி வந்து எப்பவுமே சுத்தமாக இருக்கும். கேரளாவில் ஜீப்பு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஏன்னா நாங்கள் ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ரைடு போகிறதுனால எந்த ஒரு வண்டி 100 வண்டியில் ஒரு வண்டி அப்படி பிரேக் டவுன் ஆனாலுமே தன்னாலேயே வந்து அதை ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வர எல்லாமே வச்சுருப்பாங்க. ஏன்னா கூட போகிற டிரைவர்ஸை ஹெல்ப் பண்ணுவாங்க. முக்கால்வாசி பேர் நல்ல ஒரு ட்ரெயின்டு மெக்கானிக்காகவும் இருப்பாங்க. அவங்களோட வெஹிக்கிளுக்கு எல்லாருக்கும் வண்டி பற்றி நல்லா தெரியும். இப்போ கிடைக்கிறது இல்லை இந்த மாடல். இப்போ கிடைக்கும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சு தெரியும். ஆமாம், ரோம் வந்து இந்த சர்ச் வந்து ரோம்ல இருந்து. ஆமாம். ஓ, சாப்பிட்டு முடித்ததும் ஃபஸ்ட்டு நாங்கள் பிளான் பண்ண இடம் வந்து எலிஃபென்ட் ரைடு. ஏன்னா இப்போ மதியானம் டைம் இல்லையா? இப்போ நாங்கள் அந்த வியூ பாயிண்ட்டுக்கெலாம் போனால் எப்படியும் கட்டாயம் வெயில் தான் இருக்கும். ஸோ ஈவினிங் டைம் போகும்போது தான் வியூஸ்லாம் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் மதியானம் எலிஃபென்ட் ரைட் வந்துட்டு இங்கே ஒரு 20 மினிட்ஸ் தான் நாங்கள் 3 பேர் புக் பண்ணியிருக்கோம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வியூ பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து போய் காமிக்கிறேன். எலிஃபென்ட் ரைடு நான் உங்களுக்கு இந்த இடம் காமிக்கிறேன், பாருங்களேன் நீங்களே. சரியான கூட்டங்க. பட் இங்கே இருக்கிற எலிஃபெண்ட்லாம் கண்டிஷன்ஸ் நல்லா இருக்கு. பார்க்கும்போதே தெரியுது கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் இருக்குது அப்படின்றது.
ஸோ எலிஃபென்ட் பார்க்கில் பர்சன்ஸ்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க எலிஃபென்ட் ரைடுக்குன்றதை நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இங்கே நீங்கள் கால் பண்ணி கூட நீங்கள் உங்கள் ஸ்லாட்டை புக் பண்ணிக்கலாம். ஸோ எலிஃபென்ட் ரைட் முடிச்சுட்டு தான் அடுத்து வியூ பாயிண்ட் நம்ம போகிறோம். டைம் வந்து 3:15 ஆகுது. எலிஃபென்ட் ரைட்லாம் முடிச்சுட்டு போக எப்படியும் ஒரு 4:30 எங்கேயே ஆகிடுமோ. ஆனால் முடிஞ்சளவு இங்கே 4 o'clockலாம் முடியணும்டா. அப்போ தான் இன்னும் ஒரு 2 இடம் நம்ம போக முடியும், நல்ல நல்ல ஸ்பாட் போக முடியும். ஆனால் இந்த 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 எலிஃபென்ட் பாருங்களேன், ஏதாவது தெரியுறானா? குட்டியான தெரியுறான் பார்த்தீங்களா? சரியான சேட்டை. அவனோட வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். பயங்கர சேட்டை. ஆக்சுவலாக சின்ன வயசான போல இருக்கு, பயங்கர குறும்புத்தனம். ஏய் நம்ம ஏனடா இதில் தான் ஏற போகிறோம். ஏறு ஏறு ஏறு. பேபி என்னடா எப்படி நகருது? எடுக்க முடியாது போல இருக்கு, எதையுமே பிடிக்க முடியாது. அப்பா போங்கப்பா, அப்பா உள்ள போங்க. ஆக்சுவலி என் பையன் எங்களை பார்த்து அழுதுகிட்டே இருக்கான், அவனும் வரணும்னு. பட் ஆனால் அவனை பிடிச்சி ட்ரிப்பாக பிடிக்க வைக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஸோ அதனால் அந்த ரிஸ்க் எடுக்க வேணாம்னு நினச்சிட்டோம். ஏன்னா ஒரு 5 நிமிஷம் தாண்டினதும் அழுக ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ட்ரிப்பே சொதப்பிடும். அதுவும் இல்லாமல் ஒரு 3 வயசு ஆகட்டும் என் பையனுக்கு இந்த மாதிரி ரைட்லாம் வரதுக்கு. அதனால கூப்பிட்டு வரேன். ஃபாரஸ்ட் ஏரியாவில் கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்கடா. நல்லா இருக்குல்ல இந்த பாதை? விழுந்துட முடியும். ஆக்சுவலாக இதோட மூவ்மெண்ட் நல்லா இருக்குல்ல? பரவாயில்ல, அப்படியே வந்து கைகால போகணும், அப்படியே உருண்டு ஓடிடும். கையால் அடிவாங்க அதெல்லாம். இது ஏன்னா செம்மையா இருக்குடா ட்ரிப்பு. அது நடக்குது இருக்கும் இருக்குடா, பயங்கர த்ரில்லிங்காக இருக்கு. ஆமாண்டா. ஆனால் இந்த எலிஃபென்ட்டோட பேர் என்னண்ணே? சமேரி 22 சமேரியா? சமேரியா பாயா கேர்ளா? கேர்ள். சமேரி ஃபீமேல் நேம். நாங்கள் போகிற எலிஃபென்ட் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து போடுங்க. அப்படியே நல்லா ஃபாரஸ்ட் நினைக்கிற ஷாட் எடுக்கணும். வரது வச்சு எடிட் பண்ணி போடுறோம் உங்களுக்கு. ஆக்சுவலாக கையில் விடவே எனக்கு நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. 2 கையும் விட இல்லை, 2 கை. சரி போதும். சரி சரி ஓகே. ஸோ ஹோஸ்ட் நான் தான் ஹெல்மெட் போட்டு ஆக்ஷன் கேமரா கீழே ஒன்று சேஃபாக இருக்கும் மண்டை. பைக் ரைடரெலாம் இருந்தால் ஹெல்மெட் தலையில் மாட்டி அதில் ஆக்ஷன் கேமரா மாட்டிக்குங்க. ஸோ நீங்கள் கேமரா என்ன மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு கையை விட்டுட்டு ரைட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஹெல்மெட்லேயே நீங்கள் அழகாக எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக எங்களுக்குலாம் அது தெரியாமல் யோசிக்காமல் போயிட்டோம். அதனால் நான் இப்போ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்ருக்கேன், எல்லாம் உங்களுக்காக. ரொம்ப க்யூட்டாக இருக்கு. ஹேர்லாம் குட்டியான 22 ஏஜ் தான் ஆகுறாங்க. குட்டி பொண்ணு. ஜாலியாக
இல்லை மேபி ஒரு சில எலிஃபெண்ட் வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா லேட் ஆகும் அவங்களுடைய ரைடு. வெளியிருந்து பார்க்குற நமக்கு வந்து அவங்க ஏதோ ரொம்ப தூரம் சுற்றிட்டு வந்த மாதிரி தெரியும். மார்னிங் வந்துருந்தா ஏன்னா எலிஃபெண்ட் ரைடுக்கெலாம் மார்னிங் வந்துருந்தா ஏர்லி மார்னிங் வந்துருந்தா அப்போ தான் கொஞ்சம் அது நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுவும் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். ஆமாம் பெஸ்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆஃப்டர்நூன் வந்தோம் டைம் குறைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக தேக்கடி வந்தால் நீங்கள் நிறைய விஷயம் ஏர்லி மார்னிங் பண்ணுற மாதிரியான ஸ்பாட் தான். ஆமாம் ஆமாம் ஏர்லி மார்னிங். அடுத்து வந்து நாங்கள் எல்லாருமே சத்திரம் போயிட்டு இருக்கோம். ஒரு நல்ல சன்செட் பார்க்குறாங்க. நான் உங்களுக்கு போயிட்டு ஃபாரஸ்ட் ஏரியா ரீச் ஆனதும் வ்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். ஃபாரஸ்ட் ஏரியா வந்ததும் ஜீப் டாப்பை ஓப்பன் பண்ணியாச்சு. இனிமேல் பாருங்கள் வியூவை, என்ன பாருங்களேன் வியூவை. Happy Pongal! பேராண்மை படத்தில் வர ஸ்பாட் இது. இந்த ரிவர் பேர் என்னது? பெரியார். பெரியார் ரிவர் தானே? Adventure ride started. சரியாக காரில் வர முடியாதுங்கிற வார்த்தையும் சொல்லி ஜீப் ரைடு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி. ஆமாம், நம்ம மாதிரி தெரியாமல் வரவங்க
எப்போ உனக்கு எவ்வளோ பெரிய கார் இருக்கு. என்னப்பா நாங்கள் ஓட்டா அடி நம்ம ஊருக்கு இறங்கியா பண்ணாதீங்கடா. தாத்தா சொல்கிறத கேளுங்கடா. ஏன் வாழ்க்கை வீண் பண்ணிடாதீங்கடா டே கண்ணு. ஐயோ கடவுளே கடவுள். தாத்தா உங்கள் பாதத்தை தொட்டு வணங்குறேன். வந்தால் கட்டாயம் ஜீப்பில் வாங்க. உங்ககிட்ட கார் இருக்குன்னு சொல்லி ரிஸ்க் எடுத்துலாம் வந்து இங்கே இந்த இடத்துல மாட்டிக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் செலவழித்து அந்த செலவுன்னு பார்க்காம ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அட்வென்ச்சர் ரைடு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயம் ஜீப்பில் வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் நிறைய இடங்கள் இது மாதிரி தெரியும். இங்கே இருக்கிற வியூ அல்டிமேட்டாக இருக்குது. பிடிச்சிக்கோ, பிடிக்கலன்னா அவ்வளோதான். நீங்கள் மதுரைக்கு தான் விட்டு வரணுமா? என்னப்பா இது இப்படி சொல்கிற, எங்கிட்ட பெரிய காரே இருக்குல்ல, நாங்கள் வந்துடுவோம்ல அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கிட்டேன் மாட்டிக்கினாரு கத்தரு மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாற்றணும் கத்து. நாங்கள் போகும்போதே கரடி மான்லாம் இருந்தது. பட் ஆனால் அதெல்லாம் எங்களால் ஒரு டாட் மாதிரி தான் பார்க்க முடியல. நீங்கள் ஒரு பைனாகுலர் எடுத்து வந்தீங்கன்னா உங்களால் சூப்பராக கவர் பண்ண முடியும் கரெக்டாக. எது நடந்து போயிட்டு இருக்கு. எங்க அந்த ஒரு ஆள் மாதிரி ஒரு ஆள் நிக்கிற மாதிரி தெரியுதா? ஆமா கரடிங்க அந்த மலைக்கு போகுது. மலை வெல்கம் டு சத்ரம். இந்த பாதை சரியான ஆஃப் ரோடு. இந்த பாதையில் நம்ம முதல்ல எதுக்கு வரப்போம் பார்ப்போம். இதுதான் தேக்கடி. எங்க இருங்க நார்மலாக இருக்காங்க.
வியூ பாயிண்ட் இது. ஆனால் செகண்ட் வியூ பாயிண்ட்டுக்கு வர ரூட் வந்து அல்டிமேட், பயங்கர அட்வென்ச்சர். நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹா டே எதிர்த்துறாதீங்க, அடுத்த ஒரு ரோடு வருது. டம்னு அடி வாங்கும். ஃபைனலாக நாங்கள் ரூமில் அண்ணன் சேஃபாக விட்டுட்டாரு. அவருடைய பேர் ராபின். இவர் தான் எங்களை சேஃபாக ஃபேமிலியோட நிறையா ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். நீங்கள் ஆக்சுவலாக இங்கே வரும்போது நிறைய பேர் யோசிப்பாங்க, இந்த மாதிரி ரைட்லாம் நம்ம வெஹிக்கிளை விட்டுட்டு தனியாக ஒரு ஜீப் சஃபாரின்னு போகும்போது அது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க. பட் கட்டாயம் நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் நான் சொல்கிறேன், கட்டாயம் ஒர்த்து. நீங்களே என்னோடய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு கைட் மூலமாக நீங்கள் போகும்போது அவங்க வந்து உங்களை ப்ராப்பராக கைட் பண்ணி கூட்டிகிட்டு போகிற விஷயம் வந்து அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப அட்டாச் ஆகும் அந்த பிளேஸஸ். ஏன்னா அவங்களுக்கு தான் நிறைய இடங்கள் தெரியும். சஃபாரி நிறையா இருக்குது. ஓகே, அதில் 4-5 வெரைட்டி சஃபாரி இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்தது 3 hours சஃபாரி. 3 hours சஃபாரி. இது போக இன்னும் நிறையா டே இருக்குது, ஃபுல் டே இருக்குது. ஓகே, அது இல்லாமல் இங்கேருந்து சைட் சீன் வந்து வேறு தனியாக 2-3 நாள் தனியாக இருக்குது. ஃபாரஸ்ட் சஃபாரி 3 வெரைட்டி, சைட் சீன் வெரைட்டி வந்து 2, மொத்தம் 5 சஃபாரி. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இது. கட்டாயம் உங்கள் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ரொம்ப தேங்க்ஸ். ஓகே ஓகே ஓகே, பாய் பாய் பாய். நைட் டின்னருக்கு ஒரு நல்ல கடை நாங்கள் தங்கியிருந்த லாட்ஜில் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மலையாளி ஸ்டைல் ஃபுட் அங்கே கிடைக்குமா. கேரளா ஸ்டைல் ஃபுட்லாம் அடிச்சு நொறுக்கி எடுத்து ரூமுக்கு போய் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும். செம்ம டயர்டு. அதுவும் இந்த ஜீப் சவாரியெல்லாம் போயிட்டு ரொம்ப டயர்டாகிடுச்சு. ஸோ இந்த லாகை நான் எங்களுடைய 3rd டேயில் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போது டே 2 சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம என்னென்ன பண்ணணும்னு நினச்சோமோ எல்லா ஃபன்னும் we had with you and thanks for your support.
சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலை பாருங்கள். எங்களுக்கும் கொஞ்சம் என்கரேஜபிளாக இருக்கும். டாடா. போகிற பாதையில் சிறுத்தை இல்லை கரடி வந்தால் கூட எனக்கு ஹெல்ப் பண்ண யாரும் ஆள் இல்லை. இது ரொம்ப ரிஸ்க்கு, கொஞ்சம் கிடையாது, இதோட ரொம்பவே ரிஸ்க்.